அம்மாவுடைய எட்டாவது பர்த்டே இது. 70வது பிறந்த நாள் விழா. அதாவது மாதராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்ய வேண்டும். இன்னைக்கு எல்லாம் நம்ம வந்து மாதரா பிறந்தது நாங்கள் பெரிய மாதவம். அம்மா நமக்கு கிடைச்சதுன்றது ஒரு பெரிய ஒரு மிக தவமிருந்து நாம் பெற்ற ஒரு வரம் சொன்னால் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா தான். நான் பேசுகிறதுனா நம்ம ஸ்டூடெண்ட் பேசிட்டாங்க இங்க என்னென்ன சாதனை சொல்லிட்டு. குறிப்பா நம்முடைய பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்த ஒரு தலைவர் நம்முடைய முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். உமன் கமாண்டர் ஃபோர்ஸ் உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. ஆனால் உமன் கமாண்டர் ஃபோர்ஸ் உலகத்திலேயே ஸ்டார்ட் பண்ண ஒரு ஸ்டேட் நம்முடைய தமிழ்நாட்டில் தான் நம்முடைய அம்மா வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. நீங்கள் எப்படி இருக்கிறோம்? எப்படி இருக்கிறோம்? கமாண்டோவாக இருக்கணும். எப்படி இருக்கணும்? அம்மா வந்து பாரதியார் சொல்ற மாதிரி நிமிர்ந்த நன்னடை, நிமிர்ந்த நன்னடை, நேர்மத பார்வை, நிலத்திலே யாருக்கும் அஞ்சாத தன்மை, யாருக்குமே நாம வந்து கைவிடக்கூடாது. நம்மை காட்டிலும் ஒரு மிகப்பெரிய சக்தி உலகத்திலே கிடையாது.